சேனல் ஆன் பண்ணு. I do what I want to do. ஷார்ட்கட் வேணும் பண்றானுங்க போல. ட்ரான் பண்ணி தான் ஹாய் காய்ஸ், நம்ம ஒருத்தருக்கோட கஷ்டம் போட போகிறோம் மைத்திக்காலு. இதோ அதனால ஒரு நாய்க்காரரு என்னோட பேசுங்க ஃப்ரெண்ட். என்னோட ஃப்ரெண்ட் பேர் வந்து ரூபேஷியா. ஸோ 1 vs 2 மொபைல் ஏஜென்ட் போட போகிறோம் நாங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஒரு 3 பேத்துக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க மறக்காம. கஷ்டம் போடுற பாருங்க, ஏன்னா நான் போட்டேன். ஆனா நாங்க தோத்தாலும் தேய்ச்சாலும் நாங்க போடுவோம். நிறைய இது போட்டிருக்கோம். நான் செத்தாலும் தோத்தாலும் நாங்க விளையாடுவோம். ஏற்கனவே நான் தாமஸ் கூட போட்டேன். நான் ஒரு பாலா நடத்துறேன், நான் பிச்சு விட்டாரு. நீங்களும் விளையாடுறீங்கன்னா, நீங்களும் எங்க ஐடியா ஃபாலோ பண்ணீங்கன்னா நம்ம விளையாடலாம். Who would recognize someone as weak as you? Your strategies are pitiful. எங்களுக்கு டைமண்ட் இருக்கு, ஊற்றி விட்டாருன்னா ஈக்குவல் பண்ணி போயிட்டார். இல்லை, நாங்கள் ஃபுல் ஃபார்ம் ஆகிட்டு நாங்கள் கண்டினியூ பண்ணுறோம். ஃபுல் ஃபார்ம் ஆகல கைஸ், இப்போதான் லெவல் 3. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. காசு நீங்கள் போடலாம். வர சந்தீபோ செஞ்சு பிக்கிறாங்க. நாங்கள் ஒரு தோழங்க போய் டேட்டில் எடுக்க வரோம். அவரை போய் அடிக்கிறோம், இன்னைக்கு சாத்துறோம். நாங்கள் டேஸ்ட்டோன்னா எங்களுக்கு லைக்கை பண்ணோம், சப்ஸ்கிரைபை பண்ணுவோம். அப்படி தோத்துட்டோன்னா நீங்கள் எதுவுமே பண்ணிட்டாங்க பரவாயில்ல. அப்படி இல்லை, பண்ணிடணும். அவங்க பார்த்து பண்ணி விடுங்க. எல்லாரும் நிறைய கேம் விளாடுவோம். அடுத்ததாக கேம் வீடியோ போடுறோம். கேம் 1 or 2 கமெண்ட்டில் சொல்லுவோம். இதேமாரி பாட்டு வேணும்னா நீ கமெண்டில் போடலாம், நாங்கள் போடுவோம். ஏற்கனவே M1 vs நான் வேறு என்ன போட்டிருக்கேன், அது வேறு பார்த்துருங்க. வாசல் போடுறோம், என்னால் ஓடுறாரு. நான் இதில் கொண்டுட்டா ஒரு வாட்டி நீங்கள் எனக்கு லைக்கை பண்ணோம், எல்லாத்தையும் பண்ணோம். ஓடுறாரு, அதான் நம்மளுக்கு is home to me.
போட்டுவான்னு நினைக்கிறேன். டவர் விட்டுல விற்கிறாங்க நாங்கள் என் ஃப்ரெண்ட் வந்து கிராண்ட் மாஸ்டர் எபிக்ஸ் எங்களால் விளையாட முடியல, ரொம்ப கஷ்டமாக. ஆனால் மைத்திக்கு கஷ்டமாக எங்களால் முடியல. அதனால நாங்கள் விளையாண்டு தேய்ச்சி ஆக்சம் கொடுத்துருவோம் உங்களுக்கு. நாங்கள் ஜெயிச்சிட்டோன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தோத்துட்டோன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி நிறைய வீடியோ போடுவோம். 2 பேரும் இன்னொருத்தர் இருந்தார், அவர் போயிட்டு இருந்தாலும் அவர் நாளைக்கு அடுத்த வீடியோ இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம். விற்கிறாங்க கொடுத்துருந்தா நினைக்கிறேன். Who would recognize someone as weak as you? போட்டாங்க நாங்க அவரை ஒரு வாட்டி போட்டுட்டோம், அவர் எங்களை 2 வாட்டி போட்டாரு. டாடி நாங்க இப்போ ஒரு வாட்டி போட்டோம்ல. ஸோ இப்போ லைக் போடுங்க, அடுத்து போட்டோம்னா ஷேர் பண்ணுங்க, அடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நீங்கள் லைக் போடதான் நீங்கள் லைக் போடதான் நாங்கள் தேய்ப்போங்க. நீங்கள் லைக் போடணும், சப்ஸ்கிரைப் பண்ணுறது எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனல் மாரி கைஸ். இதே மாதிரி நிறைய வீடியோ போடுறோம் கைஸ். போட்டங்க ஒரு வாட்டி போட்டேன், அதனால நான் கட் பண்ணிட்டேன், சாரி. ஓகே கைஸ், ஒரு வாட்டி போட்டேங்க, ஆனால் சாரி கைஸ் கட் பண்ணிட்டேன். என் ஃப்ரெண்டு போட்டாலும் இப்போ நான் போட்டேன் கைஸ். நீங்களும் இந்த கேம் விளையாடுறீங்கன்னா நீங்கள் எழுதி ஃபாலோ பண்ணிங்கன்னா நம்ம சேர்ந்து கிளாஸுக்கு ரேங்க் விளாட்லாம். அவ்வளோ நம்ம பிடிக்கிறாரு இப்போதான் கிளம்பிட்டாரு. வீடியோ போகிற மணிக்கு சொல்கிறேன். அடுத்த வீடியோட இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம். ஒரு நாள் நீங்கள் 1 லட்சம் சப்ஸ்கிரைப் மேலே எங்களுக்கு சேர்த்துச்சிங்கன்னா எங்கள் மூஞ்ச ஃபேஸை வந்து நாங்கள் ரிவ்யூ பண்ணுறோம். கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க கைஸ். Why don't you just surrender? மேபி எனக்கு நீங்கள் நிறைய சப்ஸ்கிரைப் பண்ணணுன்னா காசு கிடைக்கும். அதில் உங்களுக்கு நீங்கள் உங்கள் ஐடி சொல்லி நான் உங்களுக்கு ஸ்கின் அனுப்பி விட்றேன், அமௌண்ட் அனுப்பி விடுவேன். ஆமாம் ரெஃபர் போடுவேன், எல்லாமே அனுப்பிடுவேன். ஆனால் அதுக்கு நீங்கள் 1 லட்சம் சப்ஸ்கிரைபர், 1000 சப்ஸ்கிரைபர் இதுக்காக வீடியோ போடுறதே எங்கள் கடை. வீடியோ போட்டு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக ஆகும், உங்களுக்கு சின்ன தரும், உங்களுக்கு கொஞ்சம் பில்டப் தருவோம். மட்டன் பில்டு, கரியர் பில்டெலாம் கொடுத்துருக்கேன். வீங்க ஓகே காய்ஸ், Let me take you to another world. இருக்காரு. விளாட்றோம் போஸ்ட் போட்டு கமெண்ட்ல போட்டுனா சொல்லுங்க. அடுத்து நாங்கள் கிரேனி பண்ணலான்னு இருக்கு. கிரேனி 1, கிரேனி 2, கிரேனி 3 இது பண்ணலாம். நாங்கள் போடுறோம். ஓடு வீடியோ கூட போடுவோம் பேசி. ஆனால் இதுக்கு முன்னாடி இருக்கிற கேம்லாம் நான் பேசியிருக்கல, இப்போ தான் பேசியிருக்கேன். ஃபர்ஸ்ட் டைம் பேசுகிறோம். 1 லட்சம் சப்ஸ்கிரைபர் வேணும். நான் வச்சு போட்டிருக்கேன். அதுக்கு ஃபோன் ப்ராப்ளமாக இருக்குது. ஒன்றா இருங்க காய்ஸ்.
அடுத்து வீடெல்லாம் கூட்டிட்டு ஃபுல் ஃபார்ம் ஆகிட்டு போடுறேன். Let me take you to another world. ஓ இப்போ வந்துட்டாரு. நம்ம திக்கிறாரு. இருந்தாலும் அவருக்கு திக்கிறாரு. என்னாலும் 3 எடுத்துக்கிட்டு இருந்தாலும் எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணணும். I will do anything for the abyss. Anything. என்னால் முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் எல்லா வீடியோவும் போஸ்ட் பண்ணுறோம். ஒரு நாள் எல்லாம் நீங்கள் பார்த்திக்கு நான் டைரக்ட் வச்சு தான் விளாட்றத பார்த்துருப்பீங்க. டைரக்ட் அந்த மாதிரி வச்சு விளாண்டு பார்த்துருப்பீங்க. இன்னும் நல்லா வேறு ஆள் வச்சு விளாட செஞ்சு என்கிட்ட கொண்டு வா. அவனை என்கிட்ட கொண்டு வா. Your strategies are pitiful. இல்லை நான் XRV கேம் என்ன பண்ணுறேன். இப்போ வர போகிறோம். வந்துட்டோம். ஓகே காய்ஸ், நாங்கள் லாட் அடிக்க போகிறோம். எதுவும் நினைக்கக்கூடாது. ஏன்னா நாங்கள் கிட்டு போடலன்னு சொல்லவே இல்லை. கேட்டுக்கான எங்களுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியே ஆகணும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பார்க்காம தான் நாங்கள் லோக்கான முடிஞ்ச அளவுக்கு இது பண்ணுறோம். ஊர்லாமா பரவாயில்ல, இப்பயும் தோத்துட்டோம். நாங்கள் மறுபடியும் இது பண்ணுறோம். முடிவுக்கு வரோம். ஓகே கேஸ், மறுபடியும் வந்துட்டு இப்போ போய் நாங்கள் லாட் அடிக்க போகிறோம். டவர் அம்மா சாரி கைஸ், சாரி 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 கைஸ். இருந்தாலும் நான் அவங்கக்கிட்ட நாங்கள் தூக்கிடுவோம். ஒரு வீடியோ டேக்கரில் போடுறோம். அப்போ நீங்கள் பாருங்கள். இருந்தால் நாங்கள் 3 வாட்டி போட்டிருக்கோம். எங்களுக்கு ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் ப்ளீஸ். நாங்கள் எந்த கேமில் ஜெயிச்சாலும் தோச்சாலும் நாங்கள் போடுவோம். நாங்கள் கிளாசிக்கோ ரேங்க்ஸ் இருந்தாலும் நாங்கள் போடுவோம். Nah. Your strategies are pitiful. சரி வா புஷ் இப்போ என்ன பார்த்துக்கலாம். சரி நீ நாச்சும் உயிரோட இருக்கிய. ஏய் நீ என்ன பண்ணு, நாங்கள் ஒரு பிளான் வச்சுருக்கோம் காய்ஸ். சஞ்சய் நீ என்ன நெஞ்சில் போய் ஓகே தந்துட்டே தம்புங்க காய்ஸ். சப்ஸ்கிரைப் 4-15 இருந்தாலும் 15 எடுத்துட்டாரு கேஸ். பரவாயில்ல, இருந்தாலும் எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணணும். நாங்கள் என்ன பிளான் வச்சுருக்கோன்னா சஞ்சய் முன்னுக்கு நடுவில் போய் அவரை வம்புக்கு வருவார். வம்புக்கு போயிடுவார். நான் அப்படியே போய் கிளிக் பண்ணிடுவேன். கீழே வரியா லாட்டு அவர் லாட்டு போகிறாரு. நான் கீழே போயிடுவேன். Let me take you to another world. இல்லை சொல்லி நான் கீழே இருக்கணும்னா ஒரு ஆளுக்கு ஒரு ஃபார்ம் ஆகணும். இன்னும் தோற்றுல பார்த்துக்கணும். கொஞ்சம் கோட்டா இருக்கும். ஒரு மோட்டிவேஷனல் தரோம். நாங்கள் Your strategies are pitiful.